புதுசாக வர மண் சட்டியை பழக்கணுன்னா அதில் நம்ம முதல்ல எந்த பொருளை யூஸ் பண்ணுறோமோ அதோட வாசம்தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு இப்போ நான் அதில் நெய் காய்ச்சுறேன். நெய் காய்ச்சும் போது அதோட வாசம் அதில் அப்படியே இருக்கும். இதை வெண்ணெயை இப்படி சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இது பண்ணிங்கன்னா சட்டி சீக்கிரம் பழகிடும். அந்த நெய் வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் இதில் ஆப்பம் ஊற்றினா கூட அழகாக பட்டு பட்டாக வரும். நான் இதை நெய் காய்ச்சினதை எடுத்துட்டு உங்களுக்கு ஆப்பம் ஊற்றி காட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாதம் கஞ்சி வடிக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். வடைச்சட்டியில் இந்த பக்கம் 2 பக்கம் காது ஹேண்டில் இருக்குல்ல, அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு இன்சர்ட் பண்ணிட்டிங்கன்னா இந்த தட்டு கீழே விழுகாமல் ஈஸியாக கஞ்சி எல்லாம் சீக்கிரம் வடிஞ்சிரும் பாருங்கள். இது நான் ரைஸ் வாட்டர் தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்காக செம்பருத்தி வெந்தயமெல்லாம் போட்டு வச்சுருக்க ரைஸ் வாட்டர் வச்சுருக்க இது ஈஸி. கஞ்சி கையில் கொட்டிடும் கமுந்துடும் அப்படிங்கெல்லாம் இல்லாமல் இவ்வளோ ஈஸியாக இது பண்ணலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன்.